அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வகுமார். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஈச்சரில் 551 மாடல் 551 மாடல் பற்றியும் 557 மாடல் பற்றியும் பார்க்க போகிறோம். 551 பார்த்தீங்கன்னா 49 HP கேட்டகரியில் வருது. 557 பார்த்தீங்கன்னா 50 HP கேட்டகரியில், பியூர் 50 HP கேட்டகரியில் வருது. Prima G3ன்னு சொல்லிட்டு ஈச்சரில் பார்த்தீங்கன்னா நியூ ப்ராடக்ட்ஸ் ரேஞ்ச் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஈச்சரில் பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரி இன்ஜின்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. 3 டைப் ஆஃப் இன்ஜின்ஸ். ஒன்று பார்த்தீங்கன்னா ரிக்கோடா இன்ஜின், ஏர் கூல்டு இன்ஜின். இன்னொன்று சிம்சன் இன்ஜின். இது எபோவ் 50 எபோவ் ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்ட்ரா இன்ஜின் வந்து வரும். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா 557லேயும் 551லேயும் பார்த்தீங்கன்னா வால்ட்ரா இன்ஜின் வந்து கொடுத்துருப்பாங்க. Prima G3ன்னு சொல்லிட்டு நியூ டிசைனில் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. இந்த Prima G3யில் அவங்க கொடுத்த மேஜர் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 wheel drive ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஈச்சரில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிறாங்க. இந்த டைப் ஆக்சில் வேணாலும் வாங்கிக்கலாம், பெவல் ஆக்சில் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை அந்த டைப் ஆக்சில் வேணாலும் வாங்கிக்கலாம். கரோராவோட பெவல் ஆக்சில் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை கரோராவோட அப்டேடக்ஷன் ஆக்சில் வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்குங்க. இந்த Prima G3 பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும், நீட்டான லுக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் ஹெட்லைட் டிசைனாக இருக்கட்டும், பெயிண்ட் ஒர்க்காக இருக்கட்டும், வென்டிலேஷனாக இருக்கட்டும், எல்லாமே நீட்டாக கொடுத்துருப்பாங்க. பானட்டோட ஓப்பனிங் பெயிண்ட் இதுதாங்க. ஏர் ஃபில்டருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ கிளீனர் செட்டப் கொடுத்துருப்பாங்க. அந்த டூமை ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் ஏர் ஃபில்டர் வந்து ஃப்ரண்ட்டில் செட் பண்ணியிருப்பாங்க. ரேடியேட்டர் எல்லாமே இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்ஜின் இருக்கும். இதில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் வந்துருங்க. ஃபர்ஸ்ட்டு ஹூக் பாயிண்ட்டோட பம்பர் வந்துடும். இதில் வெயிட் வேணாலும் போட்டுக்கலாம், அந்த ஆப்ஷனுமே இருக்குதுங்க. நல்ல ஒரு பம்பர் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பேட்டரி பார்த்தீங்கன்னா இதில் சைடில் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஏர் ஃபில்டர் இருக்கும். ஆயில் பர்த் டைப் 3 ஸ்டேஜ் ஆயில் பர்த் டைப் ஏர் ஃபில்ட்ரு. அதுக்கப்புறம் ரேடியேட்டர் இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஸ்க்ரீனோட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஜின் இதெல்லாம் இருக்குங்க. இதில் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இதில் வால்ட்ராவோட 3.3 லிட்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டட் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 2100 ஆர்பிங்க. பக்காவான இன்ஜின் இருக்கும். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்ஜின், சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கும். ஒரு 55 ஹெச்பிக்கு இணையான பவர் வந்து இந்த இன்ஜின் வந்து கொடுக்குங்க. சேம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அந்த 557லேயும் ரெண்டும் ஒரே சேம் கான்ஃபிகரேஷனில் வரும். இன்ஜினோட செட்டப் பார்த்தீங்கன்னா பட் ஹெச்பி மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் 49 ஹெச்பி, அது 50 ஹெச்பி கேட்டகரியில் வரும். சூப்பராக கொடுத்துருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். இதில் ஃபியூயல் சிஸ்டம் பார்க்குறப்போ போச்சோட இன்லைன் பம்ப் வந்து கொடுத்துருப்பாங்க. 3 சிலிண்டருக்கான இன்லைன் பம்ப் இருக்கும். 2 ஃபில்ட்ரு, ஒரு ஃப்ளோட் ஃபில்டரோட கொடுத்துருப்பாங்க. இன்ஜின் ஆயில் ஃபில்ட்ரு இதுதாங்க. இன்ஜினோட டிப்ஸ்டிக் இதுதாங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தண்ணிக்குள்ளே போகுதுன்னா இந்த மட்டத்துக்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உள்ளே போகாதுங்க. ஏன்னா ஏர் ஃபில்டரோட செக்ஷன் பாயிண்ட் ரொம்பவுமே மேலே இருக்குது. அதனால் ஒரு லெவலாக தண்ணி உள்ளே போகிற வரைக்குமே இது வந்து யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா பேடி ஃபீல்டு கான்செப்ட்லேருந்து அந்த டிராக்டரை வந்து டிசைன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த கவலையில் இது தேவையில்லைங்க. நல்லதாக டிசைன் பண்ணிக்கிறாங்க. இன்ஜின் பாருங்கள், பக்காவான இன்ஜின் இருக்கும். ஹைட்ராலிக்கில் டேண்டம் பம்ப் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஹைட்ராலிக் ஃபில்டர் இதுங்க, சூப்பராக இருக்கும். இதில் ஃப்ரண்ட் ஆக்சில் பார்த்தீங்கன்னா பெவல் கீர் ஆக்சில் வந்து கொடுத்துருப்பாங்க. கரோராவோட ஆக்சில் கொடுத்துருக்காங்க. சீல் பிளேட் இருக்கும். கரோராவோட ஃபுல்லி சீல் பெவல் ஆக்சில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு பவர் ஸ்டேரிங் கொடுத்துருப்பாங்க. 2 சைடும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா டர்னிங் ரேடியஸ் இருக்கிற மாதிரி இது வந்து ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸும் ஒரு 1.3 ஃபீட் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸில் டிரைவ் ஷாஃப்ட் பாருங்கள், நல்லா மேலே வச்சு கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபோர் வீல் டிரைவ் ஷாஃப்ட்டு, கீர் என்கேஜ்மெண்ட்டு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சில பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 4 wheel drive ஆன் ஆஃப் இந்த நேர் வரும். ஆன் ஆஃப் என்கேஜ்மெண்ட் அந்த உள்ளே போகிற லிவர் பார்த்தீங்கன்னா இது அந்த மாதிரி செட்டப்லாம் இது இல்லைங்க. நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இங்கே 2 க்ரீஸ் பாயிண்ட்டுமே இருக்குது பேரிங்க்கு. அந்த மாதிரி செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. ஆக்சில் நல்லா ஃபுல்லி சீல்டு ஆக்சில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டயர் ஆப்ஷன் பார்க்குறப்போ 8.3க்கு 20 வருங்க ஃப்ரண்ட்டில் டயரு. ஆப்ரேட்டர் பிளாட்ஃபார்ம் வைடாக கொடுத்துருக்காங்க. இதில் இன்ஜினோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. பிடிஹெச்பி 45 ஹெச்பி வரும். எஸ்எஃப்சி 194.9 195 கிராம் per HP ஹவரில் கொடுத்துருக்காங்க. இன்ஜின் வந்து இதில் பக்காவான இன்ஜின் இருக்குங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸு, நல்ல லைஃப் கொடுக்கக்கூடிய இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ இந்த டிராக்டரில் கொடுத்துருக்கிற பிடிஏ பவர், எஸ்எஃப்சி எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் 42 பிளேடு ரொட்டாவேட்டர் தாராளமாக ஆப்ரேட் பண்ணலாம். 42 பிளேடு ஹெவி ரொட்டாவேட்டரே போடலாம். 48 பிளேடுமே நீங்கள் போடலாங்க. 48 பிளேடு ஒரு மீடியமான ஃபிளான் சைஸ் எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா 48 பிளேடு ரோட்டேட்டரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வந்து செட் ஆகுங்க. சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸ்டைலிங்காக இருக்கட்டும், டிசைன் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரில் பக்காவாக கொடுத்துருக்காங்க.
ஈச்சர் வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிராக்டர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேஜராக நிறைய வித்தியாசம் தெரியும். ஓட்டுறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா உட்காந்து ஓட்டுறவங்களுக்கே நல்ல ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைய நிலமையில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற டீசல் விலைக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா ரேட்டுக்குமா இருக்கட்டும், இப்போ வாங்குகிற வாடகைக்குமா இருக்கட்டும், அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப ஸ்பேர்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த ஃபீல்டில் ஜெயிக்க முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச் வந்து நீங்கள் ஃபுல் கிட் மாற்றினா ஒரு 8000 ரூபா, இல்லை டபுள் கிளச் டியூவல் கிளச் வந்து ஃபுல் கிட் மாற்றினா ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே தான் செலவாகுங்க. ஸ்பேர்ஸுமே ரொம்ப விலை கம்மியாக வரக்கூடிய ஒரு பிராண்டுன்னு சொல்லலாம். அதனால் நல்ல ஒரு சேவிங்ஸ் இருக்கும். இந்த டிராக்டர் இந்த பிராண்டை நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறேன்னா நல்ல ஒரு சேவிங் இருக்கும். டிராக்டரை வச்சு ஓட்டி ஒரு ப்ராஃபிட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பிராண்டுங்க. அதுக்கடுத்து ஆப்ரேட்டர் பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா சைடில் ஹீட் கார்டு எல்லாம் கொடுத்துருப்பாங்க, நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸுமே செமி பிளாட்ஃபார்ம் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. மேலே ஏறக்கு ஒரு ஸ்டெப் இருக்குங்க. ஆப்ரேட்டர் ஸ்பேஸ் தான். ஈச்சருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே நிறைய பேர் வந்து ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஈச்சர் நல்லா ஃபேமஸாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். சீட்டிங் ஆப்ஷன் எல்லாமே நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேரிங் வீலு இதில் நியூ டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஹாரன் இங்கே இருக்கும், ஒரு ரொட்டேட்டிங் வீலோட கொடுத்துருப்பாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல் டிஜிட்டல் இருக்கும். இதில் ஹேண்ட் த்ராட்டில் இருக்கும் டேஷ்போர்டுக்கு பக்கத்தில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹசார் லைட் ஸ்விட்ச் இருக்கும். இன்ஜின் ஆஃப் இங்கே இருக்குங்க. கீ போகிற போர்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. கீர் பாக்ஸ் இதில் 8+2 ரேஞ்ச் வருங்க. கான்ஸ்டன்ட் மெஸ் கீர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 8 ஃபார்வர்டு 2 ரிவர்ஸோடு இருக்கும். நல்ல ஒரு ரோடு ஸ்பீடு, நல்ல ஒரு லோ ஸ்பீடு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பிரேக் அண்ட் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா இதில் பிரேக் அண்ட் கிளச் பெடல் ஆயில் புஷ்பகால் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா இதில் டியூவல் கிளச் வந்து கொடுத்துருப்பாங்க. பிடிஓ கிளச்சு மூவ்மெண்ட் கிளச்சு ரெண்டுமே ஒரே படலில் இருக்குங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிரேக்ஸ் இதில் ஆயில் இமர்ஸ் டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஓஏபி பிரேக்ஸ் நல்லா இருக்குங்க. சைடு ஷிஃப்ட் கீர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இதில். அதுக்கப்புறம் இதில் சார்ஜிங் போர்ட் வந்துருங்க. மொபைல் ஹோல்டர் இங்கே கொடுத்துருக்காங்க. சைடில் கொடுத்துருப்பாங்க சார்ஜிங் போர்ட்டோட. இன்ஜினோட ஹீட் வந்து டேஷ்போர்டில் இந்த நேரம் வராதுங்க. மொபைல் ஃபோன் வந்து ஹீட் ஆகாமல் சேஃப்டியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி சைடில் கொடுத்தது நல்ல ஒரு ஆப்ஷனு. அதுக்கப்புறம் ஹைட்ராலிக்ஸ் இதில் மீட்டா ஹைட்ராலிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பொசிஷன் டிராஃப்ட் செட்டிங் இருக்கும். நல்லா பக்காவான ஹைட்ராலிக் செட்டிங். இதில் லிவரேஜ் எல்லாம் ஸ்மூத்தாக இருக்கும். இதில் ஹைட்ராலிக் டிஸ்ட்ரிபியூட்டரில் டிஆர்சி வால்வ் இருக்கும், ஐசோலேட் வால்வு அந்த மாதிரி வால்வ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரீத்தர் யூனிட் இங்கே இருக்கும், கீர் பாக்ஸ்க்கான ப்ரீத்தர். இந்த டிராக்டரில் கொடுத்தது ஃபுல்லாக ஆயிலில் இன்வெஸ்ட் ஆகிருக்காது. ஆயில் வந்து மேலே ஸ்ப்ரே ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஆயில் லைனிங் இங்கே இருக்குது பாருங்கள். டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து ஆயில் போய் பிரேக் யூனிட் மேலே ஸ்ப்ரே ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பிடிஓவில் 540 RPM எம்எஸ்பிடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ கீரை வந்து நியூட்ரலாக செட் பண்ணிவிட்டு ஒரு 5 ஸ்பீடு வந்து எடுக்க முடியுங்க. 4 ஃபார்வேர்டு ஒரு ரிவர்ஸ் ஸ்பீடு, அது போக 540 RPM இருக்குங்க. பிடிஓவில் எல்லா அப்ளிகேஷனையும் கவர் பண்ண முடியும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபெண்டர் ஒர்க்கு சேம் டிசைனில் இருக்குங்க. அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் டயர் ஆப்ஷன் பின்னாடி 14.9க்கு 28 வருங்க. ஒரே சைஸு, ஸ்டாண்டர்டான சைஸு. ஆக்சில் புல் கீர் ரிடக்ஷன் ஆக்சில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவி டியூட்டி ஆக்சில். அதுக்கடுத்து 3 ஹிச் இதில் கேட்டகரி 2 ஹிச் இருக்குங்க. லிஃப்டிங் கெப்பாசிட்டி 2100 கிலோ வந்து கொடுத்துருக்காங்க இந்த மாடல் டிராக்டரில். ஹிச்சுமே நல்லா ஹெவி டியூட்டியாக கொடுத்துருப்பாங்க. இதில் ஏடிடிசி சென்சிங் பார்த்தீங்கன்னா 3 ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஹை சென்சிங், லோ சென்சிங், டம்மி சென்சிங் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சென்சிங்குமே இதில் சூப்பராக இருக்குங்க. காயில் ஸ்ப்ரிங் யூனிட் எல்லாம் கொடுத்து நியூ காலனில் நம்ம சிஎன்ஹெச் ஹைட்ராலிக் ப்ரோக்ராம்லாம் அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் பார்த்தீங்கன்னா இது இருக்குங்க. சென்சிங் வந்து இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறோம். 1 வே டிப்பிங் வால்வும் வந்துருங்க, ஸ்பூல் வால்வ் வந்துடும். ஹிச் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் ஆகாமல் எல்லாமே நீட்டாக இருக்கும். லிஃப்ட் ராட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு 1 சைடு இருக்குங்க. இதையுமே லாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னு போட்டு லாக் பண்ணிக்கலாம். இந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ப்ளே வேணும்னா இந்த ஹோல்ஸில் போட்டுக்கலாம், ப்ளேவே வேண்டாம்னா இந்த ஹோல்ஸில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஹிச் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதில் சூப்பராக இருக்கும். இப்போ ஈரோடு, கோயம்புத்தூர் ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா ஈச்சர் டீலர்ஷிப் இல்லைங்க. அதனால தான் எக்ஸ்போவில் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்து போடுறேன். இப்போ எங்கள் ஏரியாவில் டீலர்ஷிப் இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஃபீல்டுலேயே போய் எடுத்திருப்பேன். ஃபீல்டுலேயே பர்ஃபார்மன்ஸும் காமிச்சிருப்பேன். ஸோ வந்து பர்ஃபார்மன்ஸ் வீடியோ வந்து டிராக்டர் கிடச்சா பண்ணுறாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே போடுறேன். இப்போ ஒவ்வொரு சீசன், இந்த நெல் அறுவடை சீசனுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே ஏரியாலேருந்து எங்கள் ஏரியாவுக்கு பேலர் ஓட்டருக்கு வருவாங்க. ஸோ அப்படி யாராச்சும் இந்த பிரைமா G3 கொண்டு வந்திருந்தாங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து பேலர் பர்ஃபார்மன்ஸ் போடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் நான் போடுறேங்க. மேலும் இந்த டிராக்டர்
டிராக்டர் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் ஏரியாவில் இருக்கிற டீலர்ஷிப் போய் பாருங்கள். டீலர்ஷிப் அப்ரோச் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த டிராக்டரோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9 lakhs வருங்க. 9 லட்சத்துலேருந்து 9.5 லட்சம் அந்த சம்திங்கில் இருக்கும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா. அந்த ப்ரைஸிங் எடுத்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸ் பேக்கேஜ். வாரண்டியுமே நல்ல வாரண்டி கவரேஜ் வந்து கொடுக்குறாங்க. வாரண்டி கவரேஜ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்கள் ஏரியாவில் எக்ஸாக்டாக தெரியணும்னா உங்கள் ஏரியாவில் போய் கேளுங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும் கரெக்டாக என்ன வருதுன்னு சொல்லிட்டு. மைலேஜ்னு பார்க்குறப்போ ஒரு 4லேருந்து 5 லிட்டர் டீசல் வந்து போகுங்க. அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். லைட் டியூட்டிக்கெல்லாம் 3 to 4, இல்லைன்னா ஹெவி டியூட்டி ஒர்க்கெல்லாம் ஒரு 4 to 5 அந்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா டீசல் கன்சப்ஷன் இருக்கும். ஸோ ஒரு நல்ல டிராக்டருங்க. நல்ல ஸ்பேர்ஸ் வேல்யூலாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி நல்ல ஒரு ப்ரைஸ் கேட்டகரியில் வரக்கூடிய டிராக்டர். இப்போ ஈச்சர் டிராக்டர் நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ண தான் மேலே கம்பெனிலேருந்து பார்க்குறக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன அப்டேட் வேணும், என்ன தேவை வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஈச்சர் வச்சுருந்தா அதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது ஒவ்வொரு மாடலே அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான வீடியோ பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.